நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் கனமழை காரணமாக மேலும் பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே பல மாவட்டங்கள்ல கனமழை கொட்டி வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அறிவிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் தற்பொழுது மேலும் பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்க்குறப்போ நாளை, அதாவது நவம்பர் 27, 2021 அன்று வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், பெரம்பலூர், காஞ்சிபுரம், நாகை, அரியலூர், நெல்லை, புதுக்கோட்டை, திருவாரூர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு தற்போது வரைக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. உங்க மாவட்டத்தில் விடுமுறையா இல்லையா அப்படின்றத நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.